அணியத்தில் கவர் போட்டு அவங்க கூட நேர கையில் இருந்து போயிருப்பாங்க. எடுக்கவே இல்லையா? அவன் கீழே போனானா அந்த போட கீழே போட்டாலே போட்டு மேலே வந்து நம்பர் இருக்குல்ல போட்டு அவன் கீரை போட கிடைக்கு. அந்த கீரை போட்டாலும் மேலே தான் திரும்ப ரெண்டு போட்டு இருக்குல்ல, ஒரு போட்டு ரெண்டு போட்டு வித்தியாசம் இல்லையா? ஆங்கில கலந்து வச்சுன்னா வேலை மாடு மேலே போய் உடச்சு அவன் கீழே போடவே கூடாது. அந்த ஆங்கில ஒரு பொறுத்து இருந்துச்சு. அதாவது என்ன பண்ணனா அவன் வந்து 1000 நாள் ரிப்போர்ட் போடணும். போகும் அவனை ஸ்லோ பண்ண சொல்லிட்டுமா மட்டும் கீரை போட்டால் போட்டு எல்லாமே இல்லை. இந்த ஒரு போட்டு மட்டும் தான் போடணும், அந்த போட்டு போடக்கூடாது. இந்த போட்டு போட்டானாக்கா யாரோ ஃபோன் நம்பர்